severe neck pain and TMJ click sound with pain. So in the neck la inga irundhu inga full it feels very stiff and difficulty in chewing. Open பண்ணுங்க, close, open, close. Pain இருக்கா? ஆமா சார். இந்த பக்கம் அந்த பக்கம் அவ்வளோ இல்லை. So this is so உங்களோட jaw வந்து it has to move like this. உங்களோட jaw வந்து it's going this way. We need to fix this and make it move in the neutral position. உங்கள் பாடி வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லை. ஓகே. ஸோ இந்த ரைட் இடுப்பு மேலே இருக்குது அண்ட் உங்கள் ஸ்பைன் இப்படி இருக்குது. இந்த கர்வேச்சரை நியூட்ரல் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தேவையான எக்ஸசைஸ் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டீங்கன்னா யூ கேன் ஃபிக்ஸ் திஸ். ஓகே சார்.